ஹாய் கேக் ஃபேமிலிஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஈஸியான பேக்கரி ஸ்டைலை விட சூப்பரான ஹோம்மேடில் பண்ணக்கூடிய ப்ளம் கேக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம 10th டே கிளாஸில் இருக்கோம், அப்படிதானே? இந்த கிளாஸில் நம்ம பேக்கிங்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான, அதுவும் கிறிஸ்மஸ் நியூ இயர்னால் போதும் இந்த கேக் ரொம்ப பிரம்மாண்டமானதுன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் போன வாட்டியே 50 கிலோ கிட்ட சேல் பண்ணிட்டேன். நான் எந்த மெத்தடில் சேல் பண்ணனோ அதே மெத்தடில் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது ஃபுல்லாகவே ஆல்கஹாலிக்கில் உள்ளது. அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஆல்கஹாலிக் பிளெயின் கேக் அந்த மாதிரி நான் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து போடுவேன். இந்த கேக்கு சூப்பராக வர நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. அது நான் நிறைய விஷயம் லாஸ்ட் இதில் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு இதுலேயுமே சின்ன சின்ன மிஸ்டேக்குக்கான ரீசனே நான் சொல்லிடுவேன். ஏன்னா இது நான் நிறைய செஞ்சு பழகுனதுனால எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் எடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம 2 கிலோ கேக்குக்கான மெஷர்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். 3/4 கப்பு சீனியை கேரமல் பண்ணணும். 3/4 கப்பு சீனியை எடுத்து நல்லா மெல்ட் பண்ணி கொஞ்சம் கலர் கொடுக்குற மாதிரி நீங்கள் கொண்டு வரணும், சரியா? 3/4 கப்பு சீனிக்கு 1/2 கப்பு சுடுதண்ணி எடுத்து வச்சுடுங்க. லைட் சூடு, நம்ம கையை விட்டால் வெதன்னு இருக்கிற மாதிரியான சுடுதண்ணி, அந்தளவு சுடுதண்ணி எடுத்து வச்சுடுங்க. இது கொஞ்சம் நேரம் மெல்ட் ஆன பிறகு கொஞ்சம் அப்படி பொங்கி வரும்போதுடுங்க. பொங்கி வந்த பிறகு லைட்டாக கருப்பு கலர் கொடுத்த உடனே நீங்கள் வாட்டர் ஊற்றணும். வாட்டர் ஊற்றும்போது கொஞ்சம் தள்ளி நின்றுடுங்க, கொஞ்சம் புகை அடிக்கும் மூஞ்சில். இந்த ப்ராசஸை ரெடி பண்ணி சூடாக ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் என்னென்னா 3 கப்பு மைதா மாவு. மைதா மாவு நம்ம ஒரு 3 வாட்டி சலிக்கணும். நம்ம 3 வாட்டி சலிக்கும் போது அதில் உள்ள லங்ஸ் எல்லாம் நல்லா உடஞ்சி நல்லா பவுடர் மாதிரி கிடைக்கும். அப்புறமா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா வேண்டாம், பவுடர் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை 3 வாட்டி நல்லா நீங்கள் சலித்து வச்சதுக்கு அப்புறமா நான் ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேன். ஸ்பைசஸில் ஒரு 4 விதமாக பட்டை, லவங்கம், சுக்கு இல்லைன்னா ஜாதிக்காய். சுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஜாதிக்காய் நீங்கள் கம்பல்சரி சேர்த்தே ஆகணும். ஏலக்காய், அந்த 4ஐயும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிடுங்க. நீங்கள் அரிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த தூளாக இருக்கிறதுமே ஒரு ஸ்பைசஸ் தானே, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கிடுங்க. இந்த ஃப்ரூட்ஸ் தான் நான் 1 வருஷமாக சோக் பண்ணி வச்சேன். ஏன் அரிப்பில் வச்சுருக்கேன்னா, அந்த ரம்மு விஸ்கியெல்லாம் வச்சுருப்பல அதெல்லாம் கீழே வடிகிறதுக்காக கீழே பவுல் வச்சு மேலே அரிப்பை வச்சுருப்பேன். இதெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா 4 கப்பு ஃப்ரூட்ஸு, அப்போ தான் உங்களுக்கு 2 கிலோ வெயிட் வரும். 1 கப்பு முந்திரி பருப்பு, மொத்தம் 5 கப்பு நீங்கள் ரெடி பண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறமா ஆரஞ்சு பீல் சொல்லுவாங்க இல்லையா, ஆரஞ்சை மேலே உள்ள பச்சை கலரில் இருக்கிறத தோலை சீவணும். இல்லைன்னு சொன்னால் அந்த ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் கலரில் உள்ளதை அழுத்தி பிச்சு தூர போட்டுட்டு அந்த மேலே உள்ள லேயரை மட்டும் நீங்கள் பொடி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். கட் பண்ணி தனியாக வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் 2 கிலோ கேக்குக்கு 6 முட்டை. எசன்ஸ் என்ன எசன்ஸ்லாம் நீங்கள் எடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ் கம்பல்சரி நீங்கள் எடுத்தே ஆகணும். பைனாப்பிள் இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது மாறி உங்களுக்கு ரம் எசன்ஸோ அப்படி வேறு ஏதாவது எசன்ஸ் உங்களுக்கு சேர்க்கணும், நீங்கள் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ், இந்த 3 எசன்ஸ் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 பிஞ்சு உப்பு. 3 எசன்ஸ்லேயும் ஒவ்வொரு டீஸ்பூன் போல் டேபிள் ஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கணும். முட்டை, உப்பு, ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் 3 எசன்ஸ்லேயும். பைனாப்பிள், வெண்ணிலா எசன்ஸு, ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ், கம்பல்சரி ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ் இருக்கணும், சரியா? 3 எசன்ஸ்லேயும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா சுகர், 1.5 கப்பு சுகர். ஏற்கனவே நம்ம 1.5 கப்பு கேரமலுக்கு யூஸ் பண்ணிட்டோம். அதனால் இதில் நீங்கள் 1.5 கப்பு போட்டாலே போதும். 3 கப்பு நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னாக்கி கேக்கு ரொம்ப தெவிட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் 1.5 கப்பு தான் நீங்கள் போடணும். இந்த 3 நல்லா நான் ஒரு ராடு மட்டும் போட்டு சீனி நல்லா கரைச்சிக்கிடுவேன், சரியா? இந்த சீனி நல்லா கரைச்சதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட்டு ஸ்பீடு, செகண்ட் ஸ்பீடு, தேர்டு ஸ்பீடுன்னு போட்டுக்கிட்டே இருக்கலாம், சரியா? நீங்கள் இந்த மாதிரி சுகர் எடுக்கிறதுக்கு பதில் நம்ம பவுடர் ஆக்கின சுகர் இருக்குல்ல, அந்த சுகர் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை. ஏன்னா நம்ம கொஞ்சம் ஸ்பீடாகவே வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஸ்லோவாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லா பீட் பண்ணிவிட்டு தூக்கி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கம்பல்சரி இன்னும் நீங்கள் நல்லா ஓட்டணும். இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணால் தான் நீங்கள் அடுத்தடுத்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். அதனால் இதை நல்லா பீட் பண்ணி நல்லா அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜ் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது தான் கேக் சாஃப்ட் வரும். சில நேரம் உங்களால் இது இப்படி பீட் பண்ண முடியல, ஓவர் மிக்ஸ் ஆகிட்டுன்னு சொன்னாக்கி நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம்.
அப்படிங்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக வரும். நீங்கள் முட்டையை நீங்கள் கரெக்டாக பீட் பண்ணி கொண்டு வந்துட்டீங்கனாலே போதும். மிக்ஸுமே நான் சொல்லிய மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். மறுபடியும் நான் தூக்கி பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி வடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் கூட கொஞ்சம் நேரம் நல்லா நான் பீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா பார்த்துடுங்க. பற்றில இது வந்து ஓரளவு மடிஞ்சு உளிய மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் நல்லா ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஆயில் இருக்குல்லையா, ஆயில் 1 கப்பு. நீங்கள் பட்டர்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் ஊற்றுனீங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து மெல்ட் ஆன மாதிரி இருக்கும். இந்த நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டு வரும்போது ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் ஆயிலே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்காக இருந்தால் பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. சேல் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் கேட்டுப்பேன், கஸ்டமர்கிட்ட கேட்பேன், பட்டர் யூஸ் பண்ணி வேணுமா ஆயில் யூஸ் பண்ணி வேணுமான்னு. அவங்க வந்து சொல்லியதை பற்றி நான் வந்து அதே ஃபாலோ பண்ணிப்பேன். அப்புறம் என்னென்னா கேரமல் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த கேரமலே நல்லா ஊற்றிட்டேன். அதையும் ஊற்றி ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வந்து கொஞ்சம் பிளெண்ட் பண்ணிக்கணும். நல்லா விப் பண்ணிடக்கூடாது. லைட் ஸ்பீடில் கொஞ்சம் நேரம் விப் பண்ணி வைக்கணும். ரொம்ப நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அந்த முட்டையோட பபுள்ஸ்லாம் உடஞ்சி ரொம்ப கீழே போயிடும். நம்ம எந்த அளவில் இது பண்ணணும், எந்த அளவில் நம்ம வந்து முட்டையை வச்சுருக்கோமோ அதே அளவுலேயே நீங்கள் கொண்டு வர மாதிரி பார்க்கணும். நீங்கள் வந்து பவுல் எடுக்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸ் பவுலாக எடுத்துக்கோங்க. சரியா? அதான் நல்லாயிருக்கும். ஏன்னா மிக்ஸ் பண்ணும்போது நிறைய பேட்டர் வந்த மாதிரி இருக்கும். மிக்ஸ் பண்ணதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் வந்து மிக்ஸ் பண்ணணும். மாவு 3 பேட்சாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு இது போட்டுட்டு ஒரு ரவுண்டு ஒரு கட்டு, ஒரு ரவுண்டு ஒரு கட்டு. இது நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணியதுனால கலரை ஆட் பண்ணல. கேரமல் கலர்னு சொல்லி ஷாப்பில் இருக்குது. நீங்கள் சொல்லி வாங்கினா உங்களுக்கு தருவாங்க. சரியா? நீங்கள் உங்களுக்கு கலர் வேணால் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கலர் தேவையில்லை அப்படிங்கிற, வீட்டுக்கு தானே நம்ம சாப்பிடும்போது எதுக்கு கலர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கலர் யூஸ் பண்ணிக்கலை. மாவு மிக்ஸ் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப மிக்ஸ் ஆகி கீழே போயிடுது. நம்ம முட்டை எந்தளவு வச்சுருந்தோமோ அந்தளவு மாவு இருக்கணும். நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் டப்புன்னு மிக்ஸ் பண்ணி நீங்கள் பேக் பண்ண வைக்கலன்னு சொன்னால் இந்த மாதிரி ஓட்டையாக இருந்த மாதிரி இருக்கும். பபுள்ஸ் உள்ள ஆரம்பிச்சிடும். அதனால் சீக்கிரம் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி ஓவனில் வைக்க பாருங்கள். சரியா? அதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பீரு அப்புறம் ரம்மு ஒட்கா அந்த இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸ் இருக்குல்லையா, ஃப்ரூட்ஸையும் ஒரு 3 வாட்டி போல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் அது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆன் பண்ணினேன், அது ஆஃப் ஆயிடுச்சு. 175 டிகிரியில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் போட்டதுக்கு அப்புறமா 1 மணி நேரம் பேக் பண்ணி எடுங்க 175 டிகிரியில். ஓகேவா? இடையில நீங்கள் திறந்தே பார்க்கண்டா. அது பேக் ஆகும்போது ஒரு வாசம் வரும். அந்த வாசத்தில் நீங்கள் வந்து பேக் ஆகிட்டு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். சின்ன டிப்ஸு சொன்னேன் இல்லையா. ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, ஆயில் வந்து நீங்கள் நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்லேயே ஊற்றுங்க. அதுக்கு கம்மியாக ஊற்றுனீங்கன்னு சொன்னால் ஒரு ட்ரைனஸாக காமிக்கும். ஒரு மாதிரி கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருக்கும் பார்த்துடுங்க. அதனால் அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சேல் பண்ணுறதா இருந்தால் பாக்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிடுங்க. லாஸ்ட்டில் பேக் பண்ணி எடுத்தோடனே சூட்டோரில் கொஞ்சோண்டு நெய்யை லைட்டாக மேலே தடவி விடுங்க. அப்போ கேக் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் நீங்கள் ஃப்ரூட்ஸை மிக்ஸ் பண்ணும்போது மாவை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். சரியா? இல்லாட்டி ஃப்ரூட்ஸ் எல்லாம் அடியில் போய் சேர்ந்துக்கூடும். அதனால் மாவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னாக்கி, கேக்கை வந்து டீமோல்டு பண்ணும்போது நல்லா கூல் பண்ணி தான் நீங்கள் டீமோல்டு பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் கேக்கு வந்து பிஞ்சிட்டு வரும். இன்னொரு விஷயம் என்னென்னாக்கி, நீங்கள் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இன்னும் 2 நாள் நீங்கள் வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ கிறிஸ்மஸோட நீங்கள் வந்து கேக் பண்ணும்போது 1 வாரத்துக்கு முன்னாடியே பேக் பண்ணிடுங்க. இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் கரெக்டாக ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும். நல்லா கிளிங் ரேப் பண்ணி தனியாக வச்சுட்டு சேல் பண்ணும்போது பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக சேல் ஆகும். கெட்டு போகாது சீக்கிரத்தில். இல்லை கேரமல் ரெடி பண்ணும்போதுமே கொஞ்சம் ரொம்ப கறி ஓட்டிட்டிங்கன்னா கசந்துரும். லைட்டாக கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. சரியா? ஃபஸ்ட்டு ஐசிங் பண்ணுற கேக் எடுக்காமல் இந்த மாதிரி நீங்கள் கேக்கை ரெடி பண்ணி சேல் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கேக் வந்து பிக்கப் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நார்மல் ப்ளம் கேக்கு அப்புறம் ஆல்கஹாலிக்கில் எப்படி ஷோக் பண்ணணும் அந்த வீடியோலாம் போடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு தேங்க்யூ.